வைத்தியநாதர் திருவடி சரணம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சளி, இருமல், தும்மல், காய்ச்சல் இந்த மாதிரி இதுக்குள்ள ஒரு சித்தர்கள் சொன்ன காம்பினேஷன் மூலிகை. இது வந்து திரிகடுகு சண்டமார்க்கம். இது வந்து ஒரு சின்ன பட்டாணி அளவுக்கு கையில் கொட்டி இந்த நவக்கல்ப நெய் இது வந்து 3 சொட்டுலேருந்து 5 சொட்டு ஊற்றி இந்த தேனில் குழச்சி சாப்பிட்டாங்க அப்படின்னா சளி, இருமல், காய்ச்சல் ஒரு 3 டோஸ்லேயே சரியாயிடும். இது வந்து மின்சார தைலம்னு சொல்லி இது வந்து ஒரு சொட்டு இல்லைன்னா 2 சொட்டு காஃபி, டீ, வெந்நீரில் போட்டு குடிக்கலாம். இந்த திரிகடுகு சண்டமாரணம் வந்து ஒரு 2 விரல்கிட்ட பொடி போடுற அளவுக்கு எடுத்து 2 டோஸ் எடுத்து தேனில் குழச்சி கொடுத்தாங்க அப்படின்னா 1 வயசு குழந்தைக்கு கூட காய்ச்சல் 2-3 டோஸில் உடனே சரியாயிடும். இது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டியது, கெட்டு போகாது, 3 வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சு எப்போனாலும் உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா இனிமேல் மழை காலம், அதனால் இந்த சளி, இருமல், காய்ச்சல் இந்த தொல்லைகள் வராமல் இருக்கிறது இது வாங்கி உபயோகப்படுத்துங்க. தேவையானவங்க கீழே போகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சு. நன்றி. வைத்தியநாதர் திருவடி.